ஹலோ ஆல், நான் ஷோபோலன் அப்படி சும்மா வீடியோ போட்டிருக்கேன். மணி 6 ஆச்சு, இப்போ தான் எந்திரிக்கிறேன் நான். நூறு ஹார்ட் ரேட்டில் ஒரு 16 கிலோமீட்ரு. நேற்று தான் வந்து ஸ்பீட் ஒர்க் அவுட்ஸ் பண்ணோம், 400 ரெப்பிடேஷனு. நீங்கள் ஷார்ட்ஸு ரீல்ஸில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். தனுஷ் ஒரு ஃபன்னாக பண்ணியிருந்தேன். இன்னையிலேருந்து டெய்லி யூடியூப்பில் வீடியோ போடலான் இருக்கேன். வாங்க, எல்லாரு மாதிரியும் கமர்ஷியலாக பல் விளக்குறேன், அடுத்து கொண்டு போகிறேன் அப்படின்னு ஆரம்பித்தேன். டெய்லி ஏதாச்சும் ஒன்று நல்ல கண்டென்ட்டாக கொடுக்கலான்னு தான் பார்க்குறேன். பணம் வேணும்ல. காலையில் எந்திரிச்சோடனே ஒரு 10-15 தும்மலாச்சும் வந்துடுது. இது வந்து சைனஸ் கிடையாது. நானும் செக் பண்ணிட்டேன் வேலைவானில் போயிட்டு. இந்த கூலிங் கிளைமேட்டில் இருக்கும்போது, ஜில்லுன்னு தண்ணி குடிக்கும்போது, உடம்புல ஹீட் இன்க்ரீஸ் ஆகும்போதோ, குறிப்பாக பழங்களில் சில பழங்கள் எடுக்கும்போது, ஆரஞ்சு, முக்கியமாக கிரேப்ஸ் எடுத்து என்ன பண்ணால் எனக்கு வந்து அடுத்த நாள் வந்து சிவியரான தும்மல் இல்லை, அன்றைக்கே கூட வரும். ரொம்ப சஃபகேஷன் ஆகிடும் மூச்சு விடுறதுக்கு. அது மாதிரி யாருக்காச்சும் இருந்தது அப்படின்னா அதுலேருந்து எப்படி ஓவர் கம் வரீங்க அப்படின்றத சொல்லுங்கள். ஏன்னா நான் மாண்டகெல்சின்னு ஒரு டேப்லெட் எடுப்பேன், சிட்ரஸின் எடுப்பேன், அது தூக்கம் வரும். ஸோ அதனால் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு மாண்டகெல்சி மட்டும் இப்போதைக்கு எடுப்பேன். இன்றைக்கி பாருங்கள் 10-15 தும்மல் ஆகிப்போச்சு. என்னோடய ட்ரைபாட் உடஞ்சிருச்சு. ஸோ அதனால் மேட்டு மட்டும் எடுத்துக்கிட்டேன். அப்படியே கிரவுண்டு கிளம்ப வேண்டியதான். இங்கே ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்குள்ளே தான், ஒரு 5 நிமிஷத்தில் போயிடுவேன். கிரவுண்டுக்கு வந்தாச்சு. மணி 6:40 ஆகுது. எனக்கு முன்னாடி என் நண்பர் வந்துட்டேன். என்னன்னு தெரியல, இன்றைக்கி அதிசயமா எப்போயும் லேட்டாக வருவேன். டிசிப்ளின். இது வந்து விமலோடது. விமல் கலசலிங்கம் காலேஜில் படிக்கிறாப்புல ஒருத்தர், நியூ ஜாயினி, நம்ம சிறுத்தை குட்டியில் ஒரு ஆள். அப்புறம் அன்பனா என்னைய போட்டு 2 நாளாக டார்ச்சர் பண்ணி ஒரு கோரஸ் பேஸ் 3 வாட்ச் வாங்கியிருக்காப்புல. நடு ரோட்டில் வச்சு இன்பாக்ஸ் பண்ணி வந்துருச்சா, எடுத்துருச்சா பாடுறா. பவர் ரேஞ்சர் சொல்லு எங்களோட சேர்ந்து கடனாளியாக பயனிருக்கீங்க. நாங்க தான் இந்த மாதிரி விலை போட்டு வாங்கி கடன் ஆடுறது. நல்லா டைட்டா கட்டுறா. மணிக்கட்டில் கட்டி இங்கிட்டு கட்டுறா, நல்லா இந்த இடத்துல கட்டு. இது வந்து என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னா, இது பாருங்க, காட்டுவேண்ணே. இது வந்து வாட்ச் வந்து நைலான் ஸ்ட்ரிப்பு, சரியா? இது வந்து புண்ணு வராமல் இருக்கும். நான் கட்டியிருக்கிறது வந்து சிலிக்கானு, சரியா? இது வந்து இந்த மாதிரி புண்ணு வரும். ஓட்டையில போய் டஸ்ட் எல்லாம் படுது, புண்ணு வருது. இது என்ன ஆகுதுன்னா, நீங்க ஒரு வாரம் 2 வாரம் யூஸ் பண்ணிட்டு நீங்க அந்த இதை எடுத்து ஸ்மெல் பண்ணி பாத்தீங்கன்னா ரொம்ப கேவலமா ஸ்மெல் அடிக்கும். இவனுக்கு வந்து ஒரு வியாதி இருக்குங்க. எல்லாத்தையும் 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே முணந்துருவான். போன ஜென்மத்துல நாயா பிறந்திருப்பேன் போல. ஆனா என்னன்னா அதுல எப்படி இதுல வந்து இப்ப நம்ம இந்த நடுவுல டஸ்ட் இருக்குன்னா பிரஸ்ட் போட்டு கிளீன் பண்ணி டெட்டாயில் போட்டு கழுவலாம். ஆனா அதுல எப்படி கழுவலான்றது தெரியல. அதை கழுவுற சும்மா வாஷ் பண்றதாண்டா. ஆனா இதுதான் வந்து எல்லாரும் ப்ரிஃபர் பண்றது. சரி, குடுக்குன்னு கேக்குது, என்னடா இது வந்து சிலிக்கான் ஸ்ட்ராப்பு, ஓகேவா? நீங்க கோரஸ் பேஸ் 4 வந்துருச்சு. நைலான் ஸ்ட்ராப்பு கோரஸ் பேஸ் 4 வந்துச்சு. இது பேஸ் 3 வாங்கும் போதே தெளிவாக வாங்கிட்டாப்புல. எங்களை வச்சு எலி மாதிரி டெஸ்ட் பண்ணிட்டான். இப்போ டெஸ்ட் பண்ணீங்க, ரெஃபர் பண்ணீங்க. சிலிக்கான் வாங்க, நைலான் வாங்க. சரி, ஒரே ஒப்பாரா இவரே எடுப்பாரா? இப்போ ஹார்ட் ரேட் எவ்வளோ இருந்துச்சு உனக்கு? இப்போ ஓடும்போது எவ்வளோ இருந்துச்சு? 180 போயிருச்சு. எத்தனை ஸ்பேஸுக்கு? 7 பேஸுக்கு. விமலே இங்கே வாங்க. நம்ம தனுஷ்ட வாங்குற ஃபர்ஸ்ட் காபி ஸ்கூல நல்லா இருக்கா விமலே? நல்லா இருக்கா? ஃபிட்டு நல்லா இருக்கு. விமலே ஒரு தனுஷ் எப்படி? விமலை வந்து இப்போதான் வந்து ஒரு 1 வீக் ஆகுது. கலசிங்கத்தில் படிக்கிறான். 1 மந்த் தான் இருப்பானா. அதுக்குள்ளேயே நம்ம ஏதாச்சும் ரிசல்ட் கொடுக்க முடியுமா அப்படின்னு தெரில. ஓரளவுக்கு இந்த டிசிப்ளினாக ஒட்டி விட்டுருவோம், டெய்லி வாக்கிங்க ரன்னிங் போகிறதுக்கு. ஓகே, நீங்கள் போங்க. எவ்வளோ நேரம் ஆச்சு? ஒரு ரவுண்டு தான் ஆகுதா? சரி, ரைட்டு. தூக்கமே வரலையா? ஆமாம், வாட்ச் அனலைஸ் ஆகுது. மண்டேக்குள்ள அது ஓடிட்டே இருந்தேன். தூங்கு, வாழ்க்கைக்கு நல்லது. நான் என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். நான் இப்படித்தான். ஆனால் எவ்வளோ நேரம் டீப் ஸ்லீப் தூங்குது, எவ்வளோ நேரம் அவேக் ஆகுது, நான் எவ்வளோ நேரம் தூங்கியிருக்கேன்னு இப்படி தூக்கி காட்டினேன். அப்புறம் என் தூக்கம் நல்லா தூக்கிருச்சு. ஆரம்பத்தில் அப்படி தான்டா இருக்கும். இப்போ என்னன்னா, நான் ஆரம்பத்தில் இவங்க ட்ரெயின் பண்ணும்போது ஒரு செம்ம காமெடி நடந்தது. நான் முதலே சொன்னேன் அவன்டா, டேய் என்னமோ zone 2 பண்ணுறாங்கடா, என்னென்னமோ சொல்கிறாங்கடா அப்படின்னு.
ஏய் அதெல்லாம் இருக்குடா அப்படின்னு. அப்புறம் வாட்ச் வாங்கினதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், இப்படி சும்மா நடந்தாலே வந்து 170 ஹார்ட் ரேட் போகுது, 160 180 ஹார்ட் ரேட்லாம் போகுதுடா, நம்ம ஏற்கனவே ட்ரெயின் பண்ணதெல்லாம் தப்பாக இருக்குடா, 6 பேஸில் ஓடினாலே 170 180லாம் போகுதுடா, இன்னமும் பிரச்சனை இருக்கு. வந்து ஈஸி கடைசியில் பார்த்தா எனக்கு 5 வந்து 170 மேலே இவங்க வந்தாங்கன்னா போட்டு வந்து அவர் இன்னொரு பாயிண்ட் வாங்குவாப்புல, வாங்கிட்டு ஈஸி ரன் சொல்லிடுவாங்க, 1/2 hour ஈஸி ரன் 1 hour ஈஸி ரன் சொல்லிடுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 5 பேஸ்லேயே வாங்குன்னு 5 பேஸ்லேயே எல்லாத்தையும் ஓடிட்டு வந்துட்டு, எனக்கு ஈஸி ரன் 5 தான்டா, அதெல்லாம் கிடையாது, 6 7லாம் கிடையாது, ஈஸி 5 தான். என்ன தொட்டாங்கன்னா ஈஸி போட்டாங்கன்னா 5 தான், 5க்கு கீழே ஓடினாங்கன்னா இவங்களுக்கு அசிங்கம், கௌரவ குறைச்சல். அடுத்து நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னா சொன்னதுக்கப்புறம் அப்புறம் இவன் வாட்ச் வாங்கிட்டு கட்டி ஓடி பார்க்குறேன், 5 பேஸில் ஓடினா 180 190 வரையும் போகுது ஹார்ட் ரேட்டு. அப்புறமாட்டிக்கு படிப்படியாக அதை குறைச்சிட்டு அப்புறம் திருப்பி புதுசாக ட்ரைனிங் பண்ணி இதை கொண்டு வந்தது. அப்படி ஒரு வியாதி எல்லாத்துக்குமே வந்து பட்டா இப்போ பார்த்து திருந்துறவங்க இருக்காங்க, நீலாம் பார்த்து திருந்துறேன்னு வச்சுக்கோ, நான் பட்டு திருந்துறேன், அவ்வளோதான் வித்தியாசம். சரி உனக்கு நீ கண்டிப்பாக பண்ணு, எவ்வளோ ஹார்ட் ரேட் இருக்குன்றத பாரு. அவனுக்கு இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வச்சு ரேஸை கண்டுபிடிச்சிக்கலாம். ஆமாம், மேட்சும் ஹார்ட் ரேட் இருந்தால் நீ அதில் என்ன புஷ் பண்ணியிருக்கா, என்ன கேடன்ஸ் பண்ணியிருக்கா. எப்பயும் இந்த பெட்டிக்குள்ள தான் வைக்கிறது ஃபோனை, வெறும் ஐஃபோனை மட்டும் கையில் எடுத்துக்கிறது வீடியோ எடுக்கிறதுக்காக. காவியை பேக்கெட்டில் வச்சுக்கிறோம். ஈஸி ரன் தான் இன்னைக்கு ஒரு 1 hour. டேய் இதெல்லாம் பேக்கில் எடுத்து இங்கே வச்சுருக்கேன், அதில் என்னண்ணா எவ்வளோ கட்டுது? ஓகே 80 79 இருக்கா. இப்போ ஸ்டார்ட் கொடுத்துட்டு நம்ம 130 to 140 அந்த இதில் ஓடுவோம். சிவகங்கை கிளைமேட்டு ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்குது. ஹார்ட் ரேட்டு 85 86 89 92 96 100 வரப்போகுது, 102. ஹார்ட் ரேட் வந்து 130 தொட்டுருச்சுல, 129 123. போகிறப்பெல்லாம் நீங்கள் என்ன ஆளுன்னு கேட்குற மாதிரி என்ன ஹார்ட் ரேட்டு என்ன பேஸில் ஓடுறேன்னு கேட்டு போகிறேன். இவன் வேறு புதுசாக வேறு அன்பு வேறு சுற்றி இதுக்குள்ளே ஓடுவோம். வெளியில் ஓடினோம்னா மழை வந்ததுன்னா ஒதுங்க முடியாது. 7th கிலோமீட்டர் வரப்போகுது, 6.557 பேஸ் வந்துடுது, 130 ஹார்ட் ரேட் வந்து 5 BPM எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. டைம் ஹீட் ஆகலை, கிளைமேட் அப்படியே தான் இருக்குது. கரெக்டாக 11th கிலோமீட்டர் முடிஞ்சிச்சு, 12th ஓடிக்கிட்டு இருக்கேன். 12ஓட கம்ப்ளீட் பண்ணிடலாம்னு பார்க்குறேன். ஹார்ட் ரேட் தான் வந்து 130 ஆவரேஜ் போயிடுச்சு 125லேருந்து. 12வது கிலோமீட்ரு முடிய போகுது, அவ்வளோதான், ஒரு 30 மீட்டர். 6.51 ஆவரேஜ் பேஸு, 129 ஆவரேஜ் ஹார்ட் ரேட்டு, 145 மேக்ஸ் சுற்றிட்டுருக்கு. கன்னி பெண்கள் நெஞ்சுக்கு கையெழுத்து போட்டவன் எல்லா பிள்ளையுமே நம்மளை தான் பார்க்குறேன். ஆமாண்ணே, அங்கிட்டலாம் வேணாம், கேஸ் ஆகி போவோம். கேஸ் ஆனே வாங்கிக்கலானே. உன்னோடதா அது? ஆமாண்ணே. ஓடும்போது டம்முன்னு பாம்பை போட்டு விட்டேன், ஒரு பேர் பார்த்துட்டாப்புல, ஒரே அசிங்கமாக போச்சு குமார். விமலை வந்து இப்போ இருக்கிற விமல் இதுதான். இவருக்கு வந்து ரன்னிங் ப்ளஸ் ஜிம்மு சேர்த்து விட்ருவோம். இப்போதைக்கு டயட்னா நமக்கு தெரிஞ்சதை சொல்லி உடம்பை குறைக்க வச்சு ரன்னிங்லேயும் ஜிம்முலேயும் விமலை ரெடி பண்ணி நம்ம கொண்டு வருவோம். 6 பேக் கொண்டு வர்றது இந்த இதெல்லாம் நம்மள்ட்ட கிடைக்காது. ஏன்னா நார்மலாக ஒரு உடம்பு வந்து ஒரு ஃபிட்டான ஒரு உடம்பு, நீ எல்லா ஆக்டிவிட்டியும் பண்ணுற மாதிரி ஒரு உடம்பா ரெடி பண்ணிடுவோம். பள்ளம் மேடு வயக்காடு எல்லா இதுலேயும் ஏன்னா ஏர்சிபி வச்சிருக்கேன்ற, ஏன்னா பள்ளம் மேட்டில் கால் விழும்போது முட்டி ஆங்கிலாம் வலிக்கும், அதெல்லாம் இனிமேல் வலிக்காது உனக்கு. போனால் போதும் போக நிற்கிறது.
கிளம்புறேன் வீட்டுக்கு. ட்ரிப் பண்ணியாச்சு. தாடி ரொம்ப அதிகமாக இருந்தது. நம்ம தெரிஞ்ச ஒரு கடை இது, எப்பயுமே இங்கே தான் வெட்டுவேன். ஏன்னா சீக்கிரம் வந்து வெட்டிட்டு போயிடலாம். சலூன் கடையில் வந்து உட்காந்து நேரத்தை வேஸ்ட் பண்ணுறது வந்து எனக்கு பிடிக்காத ஒன்று. அதனால் ஸ்டைல்லாம் பார்க்க மாட்டேன். சீக்கிரம் வேலையாகுதான்னு பார்த்துட்டு வெட்டிடுறது. வீட்டுக்கு போய்ட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். பேங்க்கில் வந்து கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி அதெல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ இன்டர்நெட் பேங்கிங்க்கு ஃபார்ம் கொடுத்துருந்தாங்க. கையெழுத்து போட்டு கொடுக்குறது தான் வேலை. இதுக்கடுத்து கொட்டேஷன் கொடுத்தா என்ன பண்ணியிருக்கேன் 2 எடுத்துக்காங்க. அது ஒன்று ஃபில்லப் பண்ணது இன்னொன்று ஃபில்லப் பண்ணாங்க. ஏன்னா நாம் தப்பாக எப்பயுமே எழுதி பழகின ஆள். அதனால் ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா இது பண்ணி சரி பண்ணிடுவோம். இல்லை எல்லாருமே இப்படி தான் அலைவாங்களா, இல்லை நமக்கு மட்டும் தான் முடியாது? மீண்டும் மீண்டுமா பேங்க் வேலை முடிக்கிறதுக்கே 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா நாளைக்கு இவ்வளோ வேலையாக இருக்குது அப்படின்னா வந்து போஸ்ட் ஆஃபீஸ் போய் பண்ணலாம். வெஸ்ட் பெங்கால் வரையும் போகிறதுனால போஸ்ட் ஆஃபீஸில் பண்ணால் சேஃபாகவும் போஸ்ட் ஆஃபீஸ் வந்துருச்சு. கொஞ்சம் விலையும் கம்மி, இல்லைன்னா 200 ரூபா ரேட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் போஸ்ட் ஆஃபீஸ் தேடி வந்துட்டுருக்கோம். ஊர் பஸ் ஸ்டாண்ட் வருது. புது போஸ்ட் ஆஃபீஸு தரமாக இருக்குது. கம்பெனி நேம்லாம் தெரியக்கூடாதான். ப்ரௌன் கலர் டேப் வாங்கி ஒட்டணும் அப்படின்றாங்க. காலையிலேருந்து தும்பல் தாங்க முடியல. மாட்டுக்கல் சீப்பை போடுவதில்ல, போய் வாங்கிட்டு ரொம்ப ஜாஸ்தி. இதை மாத்திரை நான் வந்து வேலம்மாளில் 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கும்போது 12 ரூபாய்க்கு வாங்க ஆரம்பித்தேன். அப்போ 18 ரூபா இருக்குது, அப்புறம் 22 ரூபா, இப்போ 25 ரூபா போடுறாங்க. இப்போ இதில் வாங்கினோம்னா இன்னொரு மெடிக்கல் இருக்குது, அதில் வாங்கினா 22 ரூபா 23 ரூபா வரும், இல்லை 24 ரூபா வரும். கொஞ்சம் காஸ்ட்டு போட்டோம்னா ஒரு வாரத்துக்கு தாங்கும். மாண்டாக்கு விளம்பரம் பண்ணுற மாதிரியே பேசுகிறேன். இல்லைடா, இது வந்து மெடிக்கல் கண்டிஷன் ஒரு ஆளுக்கு ஒன்று இருக்கும், புரியுதா? அது வந்து நமக்கு இதுக்காச்சும் யூஸாக இருக்கும். யாருக்காச்சும் ஏதாவது தெரியாமல் இருப்பாங்க, கஷ்டப்பட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு யூஸாக இருக்கும். இது ஃபாரின்லாம் அவங்களுக்கு வெளிப்படையாக சொல்லுவாங்க, என்ன நோய் இருந்தாலும் அதை சொல்லி அவங்களுக்கு மித்தவங்க தெரியும். நம்ம ஊரில் வந்து இந்த நோயை சொன்னோம்னா வச்சுக்கா கொடுத்துருவோம் ஒரு நாள். பேசவே முடியல. இப்போ 2வது வேலை என்னென்னா, நன்றி ப்ரோ, நன்றி. இப்போ 2வது வேலை என்னென்னா, பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். ஏற்கனவே சேவிங்ஸும் கரண்ட்டும் இப்போதைக்கு இன்னொரு பேங்க்கில் இருக்குது, கனரா பேங்க்கில் இருக்குது. நம்ம ஊரில் வந்து இப்போ டக்குன்னு ஒரு பணத்தை போட்டோமா எடுக்கணும், மித்த வேலையெல்லாம் முடிகிற மாதிரி கூட்டமே இல்லாத பேங்க் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிட்டி யூனியனு, ஒரு சில ப்ரைவேட் பேங்க்ஸ்லாம் இருக்குது. ஐசிஐசிலாம் போனோம்னா 10,000 ரூபா டெபாசிட் கேட்குறாங்க. ஸோ இதில் எவ்வளோ கேட்குறாங்கன்னு தெரியல. கேட்டுட்டு என்ன ப்ரொசீஜர் பார்த்து எழுதி கொடுத்துட்டு வருவோம். ஆதார், பேன் கார்டு இருக்குது. இப்போ டிஎம்பி வாசலில் இருக்கேன். மொத்த சிட்டி யூனியனு, ஐசிஐசிஐ, ஹெச்டிஎஃப்சி இதிலெல்லாம் வந்து 7,500 ரூபா, 10,000 ரூபா, 25,000 ரூபா அப்படின்னு. இதில் 1,500 ரூபா, 1,000 ரூபா பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணால் போதும் அப்படின்றாங்க. ஸோ இதில் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பேங்க்குக்கு போயிருந்தேன்ல, எல்லா பேங்க்லேயும் கேட்டேன். ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ, சிட்டி யூனியனு, இந்த பேங்க்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் இருக்காது. போனோமா, வேலையை முடித்தோமா, வந்தோமான்னு இருக்கலாம். அதுக்காக தான் அங்கேருந்து அந்த பேங்க்லாம் போனேன். இப்போ கனரா பேங்க்காக இருக்கட்டும், ஸ்டேட் பேங்க்கு, இந்தியன் பேங்க் முக்கியமாக, இதுலலாம் வந்து நெருக்கமாகவும் இருக்கும், கூட்டமாக இருக்கும், சின்னதாக வச்சுருப்பாங்க. ஸோ வண்டி போட்ட கூட இடம் இருக்காது. போனோம்னா ஒரு நாள் ஆகிப்போம் பேங்க் வெளியேன்னு போனால். ஸோ அதனால தான் ப்ரைவேட் பேங்காக பார்த்து போகிறது. போனது 7,500 ரூபா அக்கௌண்ட் மெயின்டெனன்ஸு, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது 10,000 ரூபா, 25,000 ரூபா ஹெச்டிஎஃப்சியில்,
ஆனால் ஹெச்டிஎஃப்சிலாம் கால் மேலே கால் அடித்து கிரெடிட் கார்டு வேணுமா அது வேணுமா அப்படின்னு கேட்குறது, நிறைய ஆஃபர்ஸும் அதில் வரும். இப்போ ஏதாச்சும் இஎம்ஐயில் வாங்க போகிறோம் அப்படின்னாலும் அமேசானு இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு வரும். அதனால சரி அதை ஃப்யூச்சரை கணக்கு பண்ணி ஏதாவது வாங்குறது வைக்கிறதுக்கு அது யூஸாக இருக்குமே அப்படின்னு போய் ஓப்பன் பண்ணலான்னு போனால் 25,000 கேட்குறாங்க. அதை மெயின்டைன் பண்ணலைன்னா ஃபைன் வருமா, 60 ரூபாயா 100 ரூபாயா என்னமோ சொன்னாங்க. இப்போ என்னென்னா டிஎம்பி போனேன், தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்கு, 1500 தான் சொன்னாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம சிவகங்கைக்குள்ளே வந்து 2007 எங்கள் அப்பா காரைக்குடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே வந்தோம். அது பெரிய கதை, அதுக்கு பின்னாடி இருக்க கதையெல்லாம். வந்ததுலேருந்து அந்த வீட்டில் கொஞ்சம் ஒரு 10 வருஷம் இருந்தது. அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு மாதிரி வருது, அது ஒரு 4-5 வருஷம். அப்புறம் இன்னொரு இடத்துக்கு மாதிரி அது ஒரு 4 வருஷம். அப்புறம் இன்னொரு இடத்துக்கு மாதிரி அது ஒரு வருஷம். திருப்பி இந்த இடத்துக்கு வந்து இது ஒரு வருஷம் அப்படின்ற மாதிரி ஒரு இடம் நிரந்தரமாக இல்லை. அதனால் 2-3 இடத்துக்கு போகிறதுக்கு பதிலாக அட்ரஸ் வாங்கின இடத்துல இருந்து அந்த அட்ரஸை வச்சு சிவகங்கையில் வாங்கினது, ஓட்டர் ஐடி வாங்கினது, ஆதார் வாங்கினது, பாஸ்புக்கு ஓப்பன் பண்ணது, இது எல்லாமே இந்த கனரா பேங்க்கில் நான் படிக்கும்போது எங்கே இருந்தோமோ அது பக்கத்துலேயே பண்ணதுனால அதுக்கடுத்து மாற்றவே இல்லை. ஏன்னா நம்ம தான் நிரந்தரமாக ஒரு இடத்துல இருக்க மாட்டேன்றவன் எனக்குமே எரிச்சல் ஆகிப்போச்சு. இப்போ புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு போனோம்னா நீங்கள் எந்த அட்ரஸில் இப்போ இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அட்ரஸை வந்து கொடுக்க முடியல. இப்போ இது ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த சர்வே நம்பரு, இந்த அட்ரஸ்ஸு இதை கொடுத்தாச்சு, நம்ம ஏற்கனவே இருந்த ப்ரூஃபை கொடுத்து வாங்கியாச்சு. இதுதான் பிரச்சனை, அட்ரஸ்ன்றதே இல்லை நமக்கு. இப்போ அது இல்லாதனால அது அக்கௌண்ட் முன்ன எரிச்சலாக இருக்குது. ஓகே, இப்போ என்னென்னா கிரவுண்டில் வந்து ஒரு தடவையும் போர் போட்டு ஒரு வேலையை ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு நாங்கள் யோசிக்கும் போதெல்லாம் அந்த மழை வந்து எல்லா தடவையும் தடுத்து விடுது. என்னன்னே தெரியல. நானும் இதோட 3 பேர்த்த கூட்டிகிட்டு வந்துட்டேன் போர் போடுறதுக்கு. போன 3-4 நாளைக்கு முன்னாடி தனுஷன் நானும் ஒரு ஆளை கூப்பிட்டு வந்தாப்புல, அதுக்கு முன்னாடி நான் ஒரு ஆளை கூப்பிட்டு வந்தேன், அதுக்கு முன்னாடி ஃபோன் போட்டு ஒரு ஆளை கேட்டது வந்து பார்த்துட்டு கடப்பாரை வச்சு குத்தி பார்த்துட்டு மண் வந்து லூஸாக இருக்குது. கரெக்டாக இந்த இடம் வந்து நம்ம ஏற்கனவே கொண்டு வந்து கொட்டின மண், கிராவல் மண், அது போக செம்மண் பாதி இருக்குது. அது வண்டி இப்போ வந்தாலே அமுங்கிடுது. ஸோ அதனால் போட முடியல. இப்போ கையில் கொஞ்சோண்டு காசு இருக்குது, நண்பர்கள் கொடுத்த காசு இருக்குது, அதை வச்சு ஏதாவது செய்யலான்னு பார்த்தோம்னா அது போர் போட முடியல. சரி, போர் போடுற வேலையை இப்போ தள்ளி வச்சுட்டு ஷெட்டாக போட்டுருவோம் அப்படின்றது தான் இப்போ பிளானு. இந்த வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக ஒரு ஷெட்டை போட்டு இதை ஆரம்பிக்கணும். நான் இன்னும் ஒரு 2 நாளில் வந்து டெல்லி போயிட்டு இன்னும் ஒரு 4ஆம் தேதி வந்துடுவேன். நான் வந்துட்டு இந்த ஷெட்டு போடுற வேலையை பார்த்துட்டு இந்த வருஷம் முடிவுக்குள்ளே என்ன யோசிச்சிருக்கேன்னா 2-3 விஷயம் வச்சுருக்கேன். இந்த இடத்துல ஷெட்டு போடணும், ஷெட்டு போட்டுட்டு அதை பார்த்துட்டு போகணும். ஏன்னா 18ஆம் தேதி கொல்கட்டாவுக்கு கிளம்புறேன் நான். அதுக்குள்ளே இந்த வேலைகள் முடிக்கணும். இன்னொன்று 42 கிலோமீட்டரு இங்கேருந்து மதுரைக்கு ஓடியே போகணுன்றது எனக்கு போன வருஷத்துலேருந்து கனவு. அதுக்குண்டான வாய்ப்பு அமையலை. ஏன்னா ஷூ சரியாக இல்லாமல் இருந்தது, பெயின் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு தடவைலாம் முயற்சி பண்ணும்போது சரி இந்த வருஷம் பண்ணிடலாம் பார்த்து அதுக்குண்டான நேரம் அமையாமல் இருந்து ப்ராக்டிஸ் அந்த அளவுக்கு பண்ணாமல் இருந்தேன். இப்போ என்னென்னா 32 பண்ணியிருக்கேன். என்னால் வந்து 530 பேஸ்லேயே வந்து 35-36 வரையும் ஓட முடியுன்ற ஒரு நம்பிக்கை. அதே 530லேயே 42 கிலோமீட்டர் இங்கேருந்து சிவகங்கையிலேருந்து எடுத்தேன்னு வைங்களேன் ஓட்டத்தை, கரெக்டாக மதுரை தெப்பக்குளம் இருக்குல்ல அங்கே தான் போகிறோம். ஆடுகளம் படத்தில் வர்ற மாதிரி கைலியை கட்டிட்டு இந்த பாட்டு இருக்கும்ல, அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடணுன்னு ரொம்ப நாள் ஆசை. டான்ஸ்லாம் ஆட போகிறது கிடையாது, போயிட்டு ரீச் ஆகிட்டு நம்ம கொடியை நட்டிட்டு வருவோம். சிவகங்கை கொடியை நட்டுட்டு மதுரை மண்ணில் இதுதான் பிளான். அது போக முக்கியமாக போன வருஷம் நான் கொடைக்கானல் தனியாக ஏறினேன். நான் அதே மாதிரி இந்த வருஷமும் ஏறணும் அப்படின்ற, இந்த வருஷத்துக்குள்ளே இன்னொரு தடவை ஏறிடணும் அப்படின்றது ஒரு பிளானு. இது எல்லாமே இன்னும் ஒரு 18 நாளைக்குள்ளே நடக்கும். பார்ப்போம், முயற்சி பண்ணுறேன் நான். ஒரு தடவையும் இந்த கிரவுண்டுக்கு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ எனக்குன்னு ஒரு தீவுலையோ எனக்குன்னு ஒரு நாடை உருவாக்கி நான் வந்து இதில் இருக்க போகிற மாதிரி எனக்கு அவ்வளோ ஒரு ஆர்வமும் சந்தோஷமாக இருக்குது. பார்ப்போம். அந்த டிராஃப்ட்னு ஒரு விஷயம் சொன்னாங்க நிறைய பேர், அதை பார்த்து அதை நானாக மைண்டுக்குள்ளே வச்சு இப்படி தான் இருக்க போகுதுன்னு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். கிரீதர் பிரதர் நான் அதெல்லாம் நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு ஒரு இதையும் நானாக பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஏன்னா நான் இப்போ இஎம்ஐ கட்டுறதுக்கு அதுக்கு சம்பாதிக்கிறதுக்கு இந்த விஷயங்கள்லாம் தவிர்த்தது போக ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் ஒதுக்கலான்னு பார்த்தாலுமே முடியலை. அப்படியே ஓடுறவான் ரொம்ப கொஞ்சம் நேரம் உட்காந்து புக்கை பரட்டி ஒரு விஷயத்தை யோசித்து எழுதும்போது அப்படியே தூக்கம் வந்துடுது. அதான் பிரச்சனை. சரி, ஓகே, பார்ப்போம். இன்றைக்கி இப்படி தான் ஒரு 16 கிலோமீட்டர் ஓடிட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு கிளாஸ்லாம் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு இப்போ சாயந்தரம் ஜிம்முக்கு போகணும். நமக்கு உடம்பு தானே வியாபாரம், அதை வச்சு தானே இது. ஸோ போயிட்டு கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிவிட்டு இன்றைக்கி சாப்பிட்டுட்டு நைட்டு இதோட முடிச்சுக்கிற வேண்டியதான். பாய், நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம்.